எஸ் திஸ் இஸ் த பாக்ஸ். ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ இந்த பாக்ஸையும் நாம் ஓப்பன் பண்ணலாம். உள்ளே ஏதோ ஒரு பேக் இருக்குது பாருங்க. இது இருக்கட்டும். ஆடா பரவாயில்லையே, பேக் எல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்களே. ஓகே எப்படி இருக்கு? ஸோ இது நல்லா இருந்துச்சு அப்படின்னா இதே வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம்ல நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கும். ஓகேவா, செக் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ப்ரஷ்ஷை மட்டும்தான் வந்து மாட்டியிருக்கேன். ஸ்டார்ட். இப்போ அந்த ப்ரஷ்ஷை கழட்டிட்டு வேற இன்னொரு பீஸ் கொடுத்துருக்காங்களா, அதை வந்து நம்ம மாட்டி செக் பண்ணி பார்க்கலாம். இது தாங்க சூப்பர், வேற லெவலு. இந்த ப்ரஷ்ஷை விட இது கொஞ்சம் பெட்டராக ஒர்க் ஆகுது. ஓகேவா, ஃபைனலி இந்த ப்ராடக்ட் வந்து 1000 ருபீஸ்க்கு ஒர்த்து அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.